இந்த உலகத்தில் பல சந்தோஷங்கள் நம்ம கிட்டவே கொட்டி கிடக்குதுங்க. நம்ம அதை பார்க்காம நமக்கு எட்டாத விஷயங்களுக்காகவும் ஆசைப்பட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த ஓட்டத்தில் ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், மனநோயின்னு பல விஷயங்களையும் நம்ம கூட சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறோம். சரி, இதையெல்லாம் எப்படி தான் சரி பண்ணுறது சொல்கிறேன். இந்த பனிச்சுமை, மன அழுத்தம் அதை எல்லாத்தையும் போக்க நாங்கள் எடுத்துக்கிட்ட மருந்து இந்த இயற்கையை நோக்கிய பயணம். நம்ம இயற்கை கிட்டவே இதற்கான பதிலும் இருக்குங்க. அந்த தேடலை உங்கள் கூட சேர்ந்து நாங்கள் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷம். சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா பின்னாடி வண்டியில் வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க, லைட்டாக நம்ம வண்டியில் பின்னாடி கொஞ்சம் காற்று கம்மியாக இருக்குது. அடிச்சுட்டு நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா வந்து டேமு, என்னுடைய டேம் பேர் என்ன? போத்துண்டி டேம்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இங்கே போகலை, நம்ம மேலே போகலாம். ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு வந்துட்டு டைம் இருந்ததுன்னா நம்ம ஈவினிங்காக வந்து இங்கே போகலாம். விஞ்சா எதுக்கு விஞ்சு? ஓ ஓகே, நம்ம ஈவினிங் வந்து டைம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த மலை மேலே தான் போகிறோமா? அந்த மலை மேலே தான் போகிறோமா? சொல்லு. ஓகே, செக் போஸ்ட். ஸோ இப்போ நம்ம செக் போஸ்ட்லேருந்து க்ராஸ் ஆகி போகிறோம். எதுவும் பேலாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை, பாஸும் தேவையில்லை. எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். தமிழ்லே பேசினார் அவர். ஃபஸ்ட்டு தமிழ்நாடு அப்படின்னு கேட்டார். நெம்மாராவில் வந்து ஒரு பண்டிகை இருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்தோம் இல்லைங்களா, நெம்மாராவில் வந்து ஒரு கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தோம் இல்லையா, அந்த ஃபங்க்ஷன் இருக்கான். ஸோ அதனால் அந்த ஃபங்க்ஷனோட கூட்டத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா நீங்கள் 2 மணிக்குள்ளே திரும்பி வரணும் கேட்டேன் அப்படின்னாரு. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு 2 மணிக்குள்ளே திரும்பி வர பார்ப்போம். திரும்பி வந்து வேணால் நம்ம டேம் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்படியே இருந்தாலும் டேமில் ஸ்பெண்ட் பண்ணாலுமே வந்து நம்ம கூட்டத்தில் மாட்டிப்போம். கொஞ்சம் நஞ்சு கூட்டம் கிடையாது, ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பில்டப் கொடுத்துறாங்க. காற்றடிக்கும் போது ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார் இல்லைங்களா, அவரும் அதை தான் சொல்லியிருக்காரு, கூட்டத்தில் மாட்டிப்பீங்க, சீக்கிரம் போங்கன்னு சொல்லிட்டு. ஐ திங்க் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சீக்கிரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு கீழே போக பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஹில்ஸ் ஏறிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது, வேறு லெவல் ஃபீலிங்காக இருக்குது. உங்களுக்கு கேட்குதா எனக்கு தெரியல, பட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது, அமைதியாக இருக்குது, ஒரு சவுண்ட் கூட இல்லை. இங்கே வந்துட்டு போகிற வண்டி தவிர வேறு எந்த சவுண்டும் இல்லை. உங்களுக்கு நீங்களே கேளுங்க, வெறும் இந்த பேர்ட்ஸோட சவுண்டு தான் கேட்குது. செம்மையாக இருக்குது. இப்போ இங்கேருந்து பார்த்தா ஐயும் கீழே விழுற மாதிரி இருக்குது. ஓ மை காட். ஸோ ஐ திங்க் திஸ் இஸ் அ பெட்டர் பிளேஸ் ஃபார் 1 day ட்ரிப். நீங்கள் ஊட்டி குன்னூர்லாம் போகணுன்னா வந்து உங்களுக்கு நிறைய பிளேசஸ் இருக்கும். இங்கே 1 or 2 பிளேசஸ் தான் இருக்கான். 1 day ட்ரிப்புக்கு வந்து இட் இஸ் அ பெட்டர்னு சொல்கிறத விட பெஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. சம்மர் டைம்லேயே வந்து நேச்சுரலாக ஒரு ஏசி காற்று வாங்குற மாதிரி இருக்குது.
ஏதோ புரோட்டீன் வச்ச மாதிரி இருக்கு அவ்வளோ இருக்குல்ல. அப்படியே ஜில்லுன்னு காத்து வருது. லாங் டிரைவ் வரதுக்கு வந்து இட்ஸ் வெரி குட் பிளேஸ்னு சொல்லுவேன். அந்த மலை சரிவில் மட்டும் மரம்லாம் வந்து நல்லா செழிப்பாக இருக்குது. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஆனால் மலை மரம்லாம் நல்லா பெருசாக இருக்குது. நெல்லியம்பதி வந்தாச்சு. எங்கே போகணும்? ட்ரக்கிங்கு 5 கிலோமீட்டர். ஏதோ தப்பான இடத்துல போகிற போல ரீரவுட்டிங் காட்டுது. ஏதோ தப்பான வழியில் போகிற போல ரீரவுட்டிங்னு காட்டுச்சு. பார்த்தீங்கன்னா ஹரி நம்மளை வந்து தப்பான ஒரு ரூட்டில் கொண்டு போயிருப்பாரு. நம்ம வந்து அதை சுதாரிச்சுட்டு நல்ல வேலை 2-3 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் கண்டுபிடிச்சோம். அழகாக இருக்குங்க. நானே வந்துருக்கு. இங்கேயும் காஃபி எஸ்டேட் இருக்கு போல. காஃபி மரம்லாம் இருக்கு. பூச்செடியெல்லாம் அழகழகாக வச்சுருக்காங்க. மரமாக செடியா செடி மரம். இப்போ இங்கே வந்து ஓவிஎஃப் வந்திருக்கோம். ஆரஞ்சு அப்படியே வந்துட்டே இருக்கும். கீழே ஒரு அடி ஆனோன்னு